தன்னுடைய சரணத்தினால ஒரு எத்தினால் அந்த துந்துபியுடைய எலும்பு வெகு தூரத்துக்கு அங்கண்ட போய் கீழே விழுந்தது. இதை பார்த்து ஆச்சரியப்படலையா சுக்ரீவன்? ஏப்பா போருமானா? சரி, ஏன் வாலி எரியிற காலத்திலே அது நல்ல மாம்ச பூயிஷ்டமாக இருந்தது. இப்ப வெறும் எலும்பு கொடு. இப்ப ஒன்னும் அவ்வளவு வயிற்று இருந்திருக்காது. அதை நீங்க எத்தினதே போராது. சரியா, அது போகட்டும். வேற என்ன பண்ணினா? அடேப்பா, அவன் இந்த சப்த சால விருட்சங்களில் ஒரு சால விருட்சத்தை இப்படி பிடிச்சு உலுக்குமா, உலுக்கினா பச்சை மரமா இருக்கக்கூடிய அந்த மரத்துல உலுக்கினா அந்த இலையெல்லாம் கீழே உதிரும். அப்பேற்பட்ட பராக்கிரமம் அவனுக்கு உண்டு. அப்படியானால் இந்த சால விருட்சத்தை நீங்க தொலைச்சு காண்பிச்சேனானால் உங்கள் பானத்துக்கு அவ்வளவு பராக்கிரமம் உண்டுன்னு நான் நம்புறேன்.